ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டர்னிங் சுவை. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான சட்னி ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஆயில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூட 2 டீஸ்பூன் அளவு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே 2 டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட காரத்துக்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 4 காய்ஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா நான் 3 நல்லா பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு நம்ம வெங்காயம் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. வெங்காயமே சேர்க்காமல் இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதில் நம்ம புளியும் எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளி மட்டும் நல்லா பழுத்த தக்காளியே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா ஜூஸியாக வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட நான் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட மல்லி இலை இல்லை கருவேப்பிலை எது இருந்தாலும் சேர்த்து இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், நல்லா ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை இட்லி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அளவு தெரியாதுங்க, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிரைண்ட் பண்ண சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. தாளிப்பு கண்டியில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த தாளிப்பை இந்த சட்னியில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான சிம்பிளான இந்த சட்னியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை ஃப்ரெண்ட்ஸ்.